நண்பர்களே, இந்த ஆம்பிள்ஃபையர் ஒரு டிஎஸ்பி ஆம்பிள்ஃபையர் நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் அசெம்பிள் பண்ணி கொடுத்தது. இப்போ எந்த சேனலுமே சுத்தமாக ஆடியோ வரல அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட வந்திருக்கு. இது 2020 7ஆம் மாதத்தில் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு FT008 வெர்ஷன் 1 மாடல் போட்ட டைப்பு. இப்போ என்னென்னா இதில் யூஎஸ்பியில் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு, ஆனால் ஸ்பீக்கரில் சவுண்டும் இல்லை. அப்போ என்ன செய்யுதுன்னா ஏதோ ஒரு சேனல் வந்து ஷார்ட் ஆகிருக்கு. அது எந்த சேனலில் நம்ம செக் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பீஸ்லாம் நம்ம செக் பண்ணுவோம். ஸ்பீக்கர் அவுட்புட்டில் டிசி வோல்ட்டு வந்திருக்கும், வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கிரவுண்டில் டெஸ்ட் ப்ராப் வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு ஸ்பீக்கர் அவுட்லேயும் அந்த பீஸை நம்ம செக் பண்ணுவோம். இது வரல, இது கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இருக்குது. இதுவும் கரெக்டாக இருக்குது. இந்த சேனலும் பிரச்சனை இல்லை, இந்த சேனலும் பிரச்சனை இல்லை, இதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த செக்ஷன் வந்து சப்வூஃபர் செக்ஷன். இதை பார்க்கலாம். பாருங்க, இது வச்சோன்னு பாருங்கள், 33 வோல்ட் வருது. ஸ்பீக்கர் அவுட்புட்டில் டிசி வோல்ட்டு 33 வோல்ட் வருது. அதனால தான் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு கட் ஆஃப் பண்ணிடுச்சு. நீங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போடாமல் இருந்தீங்கன்னா அப்படியே அந்த வோல்ட்டு ஸ்பீக்கருக்கு போச்சுன்னா ஸ்பீக்கர் காயில் உடனே காயில் புகஞ்சிரும். அது ஸ்பீக்கர் காயில் போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு ஆன் ஆகலை. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ இந்த சேனலில் தானே டிசி வோல்ட் வருது, அந்த பீஸை மட்டும் நம்ம எடுக்கலாம். இப்போ எடுத்துட்டேன். எடுத்தோன்னே சவுண்ட் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த சேனல் தான் ஐசி ஷார்ட் ஆகிருக்கு. நம்ம இந்த எஸ்டிகே ஐசியை மட்டும் நம்ம மாற்றி விட்டு திருப்பி நம்ம ஆன் பண்ணோம்னா அது வாட்டுக்கு சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஆம்பிள்ஃபையரில் ஸ்பீக்கர் அவுட் எதுவுமே வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர் அவுட்புட்டில் டிசி வோல்ட் வருதான்னு செக் பண்ணுங்கள். டிசி வோல்ட் எந்த இதில் வருதோ அந்த சேனல் மட்டும் தான் நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கும். ஐசியை மட்டும் மாற்றினா சரியாக வந்துடும். அவ்வளோதான் நண்பர்களே, இது உங்களுக்கு ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்ல நினச்சேன். நன்றி, வணக்கம்.